இந்த செட்டப்ல உட்காந்து சுட சுட பரோட்டா சால்னாவையும் ட்ரை பண்றது மட்டும் இல்லாம இப்படி ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா அப்படி இருக்கும். ஆமாங்க, உண்மையே சொல்லணும்னா சுட சுட கொடுத்த இந்த பரோட்டாவை பிச்சு அது அவங்க கொடுத்த சிக்கன் குழம்புல நல்லா ஊற வச்சு இப்படி கொல கொலன்னு எடுத்து சாப்பிட்டு பாருங்க. திருப்தியான ஒரு சால்னான்னு சொல்ற அளவுக்கு பிரைட்டா இருக்குங்க. அவங்களோட சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணாமே டைரக்டா கிரேவில இருந்து எடுத்து கொடுத்ததுனால ஃபிளேவர்லாம் சூப்பரா இருந்துச்சுங்க. ஃபைனலா கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஆம்லெட் போடுறதுக்கு முன்னாடி குழம்பு ஊத்தி கலர்ஃபுல்லா ஒரு மாதிரி ஜம்முன்னு பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்க. அந்த கிரேவியோட தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ ஒர்த்தா இருந்துச்சுங்க. சோ நம்ம ஈரோடு அந்தியூர் ஜிஹெச் கார்னர்ல மிர்தினி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறதாங்க இந்த போர்டே இல்லாத கடை. இந்த ஃபிளேவர் அண்ட் செட்டப்காகவே நீங்க அங்க போய் ட்ரை பண்றது மட்டும் இல்லாம நீங்க அந்தியூர் காரரா இருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு ஃபாலோ கொடுத்துட்டு மறக்காம கமெண்ட்ல ஹார்ட் என்ன போட்டு போங்க.